வெல்கம் யூ ஆல் டு சுகந்திஸ் vlog. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு ஊளி மீன் குழம்பு தான் வச்சுருக்கேன் பாருங்கள். அதாவது இதனோட ஃபுல் மெத்தட் வந்து வீட்டு முறைப்படி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பெரிய vlogல போட்டிருக்கேன். சிம்பிளாக சொல்ல போனால் 1/4 மூடி தேங்காய், பெருங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம், பின்ன வந்து தக்காளி 3, அப்புறம் வெந்தயம், சீரகம் இந்த மாதிரி போட்டு சாதாரண நாட்டுப்புளியோ குடம்புளியோ போட்டு நல்லா கொதி விட்டுடுறது. அப்புறம் வந்து பூண்டு லாஸ்ட்டாக டேஷ் பண்ணுறோம், கொத்தமல்லி போட்டுடுறோம். இந்த மாதிரி ஒரு 10 பீசஸ் ஃபிஷ்ஷஸ் போட்டிருக்கேன் பாருங்கள், தெரியுதா? இவ்வளோ தான். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பெரிய vlogல வந்து ரெசிபி ஃபுல்லாக மென்ஷன். மீன் குழம்பு அழகாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஊளி மீன் குழம்பு பாருங்கள், எப்படி சர்விங்கில் தான் ஒரு மனசு வந்து நமக்கு இடம்பெயர்ந்து போகும், சாப்பிட்றதுக்கும் சந்தோஷமாக இருக்கும், வயிறோடு சாப்பிடணும். ஸோ பிளேட் நிறைய டயர்ட் அண்ட் பாஸ்மதி ரைஸ் எய்தர் சைட் வந்து சர்வ் பண்ணியிருக்கேன் ஒரு ஹார்ட் அண்ட் மேட்டில். திஸ் ஷோஸ் மை லவ் அண்ட் கேர் அண்ட் பேஷன் ஃபார் யூ அண்ட் ஃபார் மை ஃபேமிலி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ, லவ் யூ ஆல். எப்படி சமைச்சாலும் மனசார பரிமாறி கொடுக்குறது தான் சாப்பாடோட டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?